அது என்ன? இதெல்லாம் சாப்பிடணும். அதில் இல்லை, இதுக்கு குட்டிக்கு இதை புழு இது திங்கணும். புழுவா? இப்போ தேன் இது திங்கணும். புழு குஞ்சு தப்பா வச்சிருக்குந்தா, இந்தா வச்சிருக்கு பாருங்க. ஆமாம் தான் வைக்குது. அன்னைக்கு அடைக்கும். ஆமாம், குஞ்சு தான் வச்சு அடைக்கும். திருநெல்வேலி இருமல் கேட்கும். ஏம்மா நீ தின்னுங்க. ஐயோ தேன் கீழே ஊத்துதே. இல்லை இருடா, முட்டை போயிருந்துச்சு. இல்லை இருடா. போமா. குடு குடு இந்த குச்சி இல்லை என்ன இது தேனு இங்கே வருதா? இது என்னடா தேனு இங்கே வந்து இது அப்படியே எடுத்து இது சாப்பிடணும். புளி முட்டாய் டேஸ்டா இருக்கு. புளி முட்டாய் அம்மா அப்பா இருக்கு பாருங்க, அதை வாங்கி சாப்பிடுங்க. அப்படிதான் இருக்கும். லேசாக கசக்குமாம்மா, கசக்கும்.